அடுத்து டிராப் கேப், கேரக்டர் பேக்ரவுண்ட் கலர். நிறைய பேராகிராஃப் வரும்போது அந்த இடத்துல இமேஜ் எப்படி இன்சர்ட் பண்றது அப்படிங்கிறது இந்த ரேப் டெக்ஸ்ட் மூலமா பார்ப்போம். அதற்கடுத்து பேராகிராஃப் செட்டிங்ல பார்த்தீங்கன்னா, டெக்ஸ்ட் பேனல்லயே பேராகிராஃப்னு தனியா ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல இருக்கக்கூடிய ஆப்ஷன் எல்லாமே பேராகிராஃப்ல எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்ப்போம். பேராகிராஃப்ல இன்டர்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்ப்போம். CorelDRAW பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, டெக்ஸ்ட் டூல வந்து நம்ம 2 விதமா யூஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் சிங்கிள் கிளிக் பண்ணிட்டு நம்ம டைப் பண்றத ஆர்டிஸ்டிக் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே பேராகிராஃப் அப்படிங்கும்போது அந்த டெக்ஸ்ட் டூல பேராகிராஃப் எவ்வளவு தூரம் தேவையோ அது வரைக்கும் மூவ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணும்போது ஒரு டாட்டட் பாக்ஸ் கிடைக்கும். இதற்கு இன்சைட் தான் நம்ம பேராகிராஃப் டைப் பண்ண முடியும். இந்த டாட்டட் பாக்ஸை வந்து நான் கண்டெய்னர்னு இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல தான் சொல்லியிருந்திருப்பேன். CorelDRAW பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்னு தான் அதை சொல்லணும். ஏன்னா டைரக்டா இதை வந்து ஃப்ரேம்னு தான் ஆப்ஷன்ல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. காலம் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்டிக் டெக்ஸ்ட்ல யூஸ் பண்ண முடியாது. பேராகிராஃப்ல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ இதை ரிமூவ் பண்ணிடுறேன். காலம் ஆப்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் செலக்ட்ல இருக்கணும். டெக்ஸ்ட் மெனுல செகண்ட் ஆப்ஷன் காலம்ஸ்னு இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணும்போது காலம் செட்டிங்னு ஒரு டயலாக் பாக்ஸ் வரும் பாருங்க. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் ஆஃப் காலம், எத்தனை காலம் நமக்கு தேவை அப்படிங்கறத இதுல கொடுத்துடணும். இதை நம்ம கொடுக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல இந்த காலத்துடைய வித் எவ்வளோன்னு வந்துடும். 2 காலத்துக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் தான் இங்க கட்டர்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல போயிட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். காலத்துடைய வித்தையும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அது 2க்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்பேஸையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ 45 வித்துன்னு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மீதி இருக்கக்கூடிய கேப் வந்து நமக்கு ஸ்பேஸ்ல வந்து கிடைச்சிரும். இப்போ இந்த இடத்துல நான் 5ன்னு கொடுக்குறேன்